அழகேஷ் நான் அந்த பிஜி என்னோட மாப்பிள்ள முன்னாடி இருக்கிறது எடுக்க முடியும்னு கேட்டிங்கன்னா அவனோட மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள ஷார்ட்ஸ் போட்டிருக்க வீடியோ போடாமன்னு கேட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் சேனல் க்ரோத் ஆன அப்புறம் நம்ம வீடியோ போட்டுக்கலாம். இப்போ வந்து முன்னாடி இருக்கிறது எடுக்க போகிறோம். 390 ஸ்பின் 3 ஃபஸ்ட் ஸ்பின் 9 பண்ணி எடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ள மறுபடியும் 9 ஸ்பின் முன்னாடி தெரியுது பாருங்க 99% ஆஃபர். அதை அழுத்திட்டிங்கன்னா மறுபடியும் 9 ஸ்பின் என்னடா 20 காரணம் நம்மகிட்டே பார்த்தீங்கன்னா ஸ்பின் கொடுத்துருவாங்களோ ஏமாத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன் விஷயம். இந்த ரவுண்டே பாட்டு பசங்க கொடுக்காம ஒரு லூட் கொடுத்துட்டாங்க. லூட் பாக்ஸ் வேறு மாதிரி ஒப்பி இந்த சேட் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸாக வாயா ட்ரெஸ்ஸு என்ன விஷயம் இதெல்லாம் கொடுக்குறாங்க. ஓகே நெக்ஸ்ட் ரவுண்டு 69 டைம் உங்களை நம்பி கொடுக்குற ட்ரெஸ்ஸு உன் ஆடம் பாடம் கொடுத்துருங்க வாயா யாரே அவங்க ஏன் இது 270 டைம்னு மறுபடியும் ரெஸ்டாரண்ட் போச்சு மொத்தம் 170 ஸ்பெண்ட் பண்ண முடியல போச்சா. பை கேஷ் பை.